अस्सलाम वालेकुम फ्रेंड्स, वेलकम बैक टू Parveen சமையல். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் பச்சடி எப்படி வைக்கிறது அப்படினு இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்கள யார் யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் பச்சடி ரொம்ப பிடிக்குமோ இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் நம்ம சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி. வாங்க நம்ம ஸ்டைல்ல வெண்டைக்காய் பச்சடி எப்படி வைக்கலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நல்லா சட்டி காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா எண்ணெய் ஊத்திப்போம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறம் கொஞ்சமா கடுகு போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமா வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வெடிச்சு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். அடுத்ததா நம்ம 2 பல்லு பூண்டை நல்லா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்ததா நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காவை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்ததா கொஞ்சமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்ததா காரத்துக்காக வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்ததா கொஞ்சமா கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அடுத்ததா நம்ம 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். லாஸ்டா கொஞ்சமா சீரகத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்ததான் நம்ம நல்லா கெட்டியா புளி தண்ணி கரைச்சி வச்சிருக்கோம், அதை எடுத்து ஊத்திடலாம். இது நல்லா கொதி வர வரையும் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இதில் நம்ம 2 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த புளி தண்ணி நல்லா சுண்டி வர வரையும் கொஞ்ச நேரம் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அண்ட் ஃபைனலாக பார்த்தோன்னா செம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் பச்சடி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் பச்சடி ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலாக இதுக்கு மேலே கொஞ்சமாக வாசனைக்காக மல்லிக்கீரை தூவி விட்டுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.